வாங்க இன்னைக்கு என்ன டிப்ஸுங்கிறத பார்க்கலாம். இந்த கிளைமேட் சேஞ்சினால காய்ச்சல் வரும், ரெண்டாவது வந்து சளி பிடிச்சி தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி ஆகும். நம்ம உடம்புக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதுக்கு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சீரகம், 2 மிளகு, மஞ்சத்தூள், 1 வெள்ளைப்பூண்டு, 1 துண்டு இஞ்சி, வேப்பலை பாருங்க, அதெல்லாம் போட்டு நான் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இந்த மஞ்சத்தூள் போடுறப்ப நல்லா இப்போ கொதிச்சு நான் 5 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சு எசன்ஸ் இறங்கிச்சு. ஆஃப் பண்ணிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வடிகட்டி நல்லா குடிச்சுக்கோங்க. குடிக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த தொண்டை கரகரப்பு, காய்ச்சல் வர மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து ஃபீலிங் எல்லாம் பறந்து போயிடும். இது குடிக்கிறதுனால பெனிஃபிட் ஏறாலும். நீங்களும் பயன்படுத்தி பயனடைங்க.